Hello guys, welcome back to Naha Bikes CUMBUM. Today நம்மட்ட வந்திருக்க ஸ்டாக் பாத்தீங்கன்னா பஜாஜ்ல Pulsar 220. சோ இந்த வண்டியோட மாடல்ல பாத்தீங்கன்னா 2017 to 2019, 2017 மாடல் 2019ல உங்களுக்கு ரெஜிஸ்டர் பண்ணிருப்பாங்க. TN60 சிங்கிள் ஓனர் வெஹிக்கிள். சோ வண்டியோட அவுட்லுக் பாத்தீங்கன்னா ரொம்ப பெர்ஃபெக்ட்டா இருக்கு. அவுட்லுக் இன்ஜின் டைப் பாயிண்ட்ஸ் எல்லாமே ஃபர்ஸ்ட் கிளாஸ் கண்டிஷன்ல இருக்கு. சோ இந்த வண்டிக்கு நம்ம ரொம்ப ரீசனபிளா சொல்ற பிரைஸ் பாத்தீங்கன்னா just 59000 மட்டும் தான் கோட் பண்றோம், which is negotiable. சோ நேர்ல வாங்க, என்னால எவ்வளவு பெஸ்ட் டீல்ல பண்ணி தர முடியுமோ கண்டிப்பா பண்ணி தரேன். ஸோ இந்த வண்டி எடுக்கிறவங்களுக்கு நம்ம ஒரு ஸ்போர்ட்ஸ் ஹெல்மெட் ஃப்ரீயாக கொடுத்துருவோம். ஸோ இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஃபுல் டேங்க் பெட்ரோல் வந்து உங்களுக்கு ஆஃபராக பண்ணி கொடுத்துருவோம். ஸோ ஸ்போர்ட்ஸ் பைக் தேடிட்டு இருக்கக்கூடிய உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்து நம்மக்கிட்ட நிறைய அப்டேட்ஸ் இருக்குது. ஸோ மறக்காமல் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ வண்டி தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் வந்து கால் பண்ணுங்கள். திஸ் இஸ் நாஹா பைக்ஸ் CUMBUM. தேங்க்யூ. அவரை போட்ட எனக்கு உங்களை போட எவ்வளோ நேரம் ஆகும், ஆனால் நான் போடலன்னா அவன் பாக்குறான்டா, சும்மா பாக்குறான்.